கொக்கோ கோலா எடுத்துட்டு போய் வாஷிங் மிஷின்ல போய் ஊத்துனா என்ன தெரியுமா உங்களுக்கு அந்த வீல போகும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணா இதுக்காகவே நிறைய கொக்கோ கோலா வாங்கி வச்சிட்டாங்க. அந்த கொக்கோ கோலா எடுத்து போய் என்ன பண்ணா ஒன்னொன்னா வாஷிங் மிஷின்ல ஊத்துறவங்க ஒன்னொன்னா வாஷிங் மிஷின்ல ஊத்தும் போது எவ்வளவு இருக்குன்னு பாருங்களே. அது எவ்வளவு இருக்குன்னா 6 டேங்க் இருக்கு பாத்தீங்களா அந்த கொக்கோ கோலா. அதுக்கடுத்து அவங்க வச்சிருக்க பூரா துணி எடுத்து போய் எப்பனா அந்த வாஷிங் மிஷின் போட ஆரம்பிச்சாங்க. வாஷிங் மிஷின் போட்டு முடிச்சு எடுத்து பார்க்கணும். நம்ம சேனலுக்கு புதுசா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க என்ன தெரியுமா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து அந்த வாஷிங் மிஷின் ஆன் பண்ணி விடுறாங்க. ஆன் பண்ணி செகண்ட் எப்படி சுத்த ஆரம்பிக்க பாருங்களே. அது எப்படி சுத்துது பாத்தீங்களா. அதுக்கடுத்து என்ன பண்ணா ஒரு அரை மணி நேரம் அப்படி விட்டுறாங்க. அரை மணி நேரம் கழிச்சு என்ன பண்றாங்க அப்படின்னு பாருங்களே. அதுக்கடுத்து என்ன பண்ணா கொக்கோ கோலா மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுக்கிறாங்க. ஃபில்டர் பண்ணி முடிச்ச பிறகு அதுக்கடுத்து என்ன பண்ணா பூரா துணி வாஷ் பண்ணாங்க. பூரா துணி வாஷ் பண்ணி முடிச்ச பிறகு அதை என்ன பண்ணா ஹீட்டர்ல போடுறாங்க. ஹீட்டர்ல போட்டு என்ன பண்றாங்க பாருங்களே. ஹீட்டர்ல போட்டு என்ன பண்ணா எடுத்து பார்க்கறாங்க. எடுத்து பார்த்தா ஒரு துணி எடுத்து பார்த்தா எதுலயுமே அழுக்கல பாத்தீங்களா. பூரா துணி எடுத்து பாருங்க. பூரா துணி பார்த்தா எதுலயும் அழுக்கல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.